ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் சென்னை பேஸ்ட் எல்இடி அண்ட் எல்சிடி டிவி சர்வீஸ் ஆன்சைட் விசிட் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 49 இன்ச்சஸ் கர்வ் சாம்சங் எல்இடி டிவிக்காக எல்இடி பேக்லைட் கஸ்டமர் பிளேஸ்லேயே ரீப்ளேஸ் பண்ண வீடியோ தான். உங்களுக்கு எல்இடி அண்ட் எல்சிடி டிவி ரிலேட்டடாக என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். எங்களோட டெக்னீஷியன் உங்கள் வீட்டுக்கே வந்து டிவியில் என்ன ப்ராப்ளம்னு அனலைஸ் பண்ணி எஸ்டிமேட் கோட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எஸ்டிமேட் அப்ரூவ் பண்ணதும் அவங்க உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. எங்ககிட்ட ஆல் டைப்ஸ் ஆஃப் டிவி சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. 4K ஃபுல் ஹெச்டி, ஹெச்டி ரெடி, 8K நியோ QLED, OLED, கர்வ் எல்இடி டிவி,